ஹலோ சார் மக்களே, நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். நம்ம ஒசூரில் இருக்கக்கூடிய ஒரு கொரியன் அசசரிக்கான ஒரு பேஜை நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. ஆமாங்க, நான் வந்துட்டு இங்கே நிறைய க்யூட் அண்ட் ஸ்டைலிஷான நெக் செயின், கிளச்சஸ், ஹேர் கிளிப்ஸு, இயர்ரிங்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த நெக் செயின், இயர்ரிங்ஸு, பிரேஸ்லெட் எல்லாமே ஆன்டிக் ட்ரெனிஷ் ப்ராடக்ட்டுங்க. கிளச்சஸ் எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட்டான டைப்பில் இருந்துச்சு. நான் வாங்கின ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வர்த்தாக இருந்துச்சு. எனக்கு இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்க. நீங்கள் ஒசூரில் இருந்துட்டு 300 மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இவங்களுடைய ஐடி அண்ட் காண்டாக்ட் நம்பர் டேக் பண்ணுறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை க்யூட்டான அசசரிஸ் தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. பை பாய்.